இந்த குழந்தைங்களுக்கு ஆஸ்துமாவே சார், என்ன சார், எப்படி சார் அதை சரி பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சைக்கிள் சொன்னேன். அந்த சைக்கிளுக்கு படும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு தூசி புகை பட்டா அவன் உடம்பு சென்சிட்டிவா இருக்கு, அதனால அது ஓவரா ரியாக்ட் பண்ணுது, அவனுக்கு வீசிங் வருது. அப்போ இதுல இந்த சைக்கிள்ல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது? அப்போ தூசி புகை படலைன்னா அவன் இந்த ரியாக்ஷனே நடக்காதுல்ல, இவ்வளவுதாங்க மேட்ரு. அப்போ இந்த ஆஸ்துமா அலர்ஜின்றது வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோலபிள் ப்ராப்ளம் அப்படின்ற நோய்க்குள்ள வருது. கியூரபிள் ப்ராப்ளம்ன்ற நோய்களை வரலன்றது தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கியூரபிள் என்ன? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேன்சர், இந்த இடத்துல ஒரு கட்டி மாதிரி வளருது, அதை வெட்டிட்டோம் அப்படின்னா அது வளராது, முடிஞ்சிருச்சு. ஆனால் ஆஸ்துமான்றது அப்படி இல்லை, ஓவர் ரியாக்ஷன், உங்கள் உடம்பு ரியாக்ட் ஆகுது. அப்போ அதை நம்ம கண்ட்ரோல் தான் பண்ண முடியுமே தவிர கியூரபிள்ன்ற ஆப்ஷன் போராது.